நம்ம சென்னை ராயப்பேட்டால ஜானி ஜான் கான்ட்ரோல்னு ஒன்று இருக்குங்க. அங்கே தான் நம்ம வந்து இப்போ போய் நம்ம சிக்கன் ரோல் சாப்பிட போகிறோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானி ஜான் கான்ட்ரோல் நடந்து வந்தாலே உங்களுக்கு பாய் பிரியாணி எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட் ஷாப்பு. அதை நீங்கள் தாண்டி வந்தாலே ரைட் சைடில் வந்து அப்ரா பிரியாணி ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு ஒரு போர்டு பார்ப்பீங்க. அதிலே உங்களுக்கு வந்து பை 3 சிக்கன் ரோல் 100 ருபீஸ்னு போட்டுருந்துச்சு. அதை பார்த்துட்டு எதுக்கப்புறம் சந்தில் போனீங்கன்னா நம்ம அண்ணன் உட்காந்துருப்பாங்க ஒரு கடையில். அந்த கடை தான் பார்த்தீங்கன்னா சிக்கன் ரோல் கடை. செம்மையாக பார்க்க வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க ரோல். அந்த அடுப்பு கடையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெரைட்டியாக வந்து உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி ரோல் அடுக்கி வச்சுருந்தாங்க. என் அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா சிக்கன் ரோல், எக் ரோல், அப்புறம் பக்கோடா ரோல் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக ரோல் இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அண்ணன் வந்து இப்போ அங்கே கூட ஒரு ரோல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வச்சு சேலட்லாம் வச்சு வேறு லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கு சுட அப்படியே நான் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து ரூமில் வந்து பிரித்து சாப்பிட்டப்ப எப்பா சைஸ் வைஸ் பாருங்கள், நல்லா பெருசாக ஷவர்மாவோட நல்லா பெருசாக அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு. உள்ளே ஃபுல்லாக சிக்கனு, சேலடு அந்த மாதிரி வச்சு மயோனைஸ் வச்சு நல்லா நிரப்பி வச்சுருந்தாங்க. நீங்கள் ஒரு கடி கடிச்சிங்கன்னா உங்களை திருப்பி இந்த கடைக்கே கூட்டிகிட்டு போய் விட்டுரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு திருப்பி இன்னொன்று